டிராக்டர் டெக் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்கள் பற்றி செகண்ட் ஹேண்டில் சேல்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். இதே போன்று உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை விற்கணும்னா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே டிஸ்ட்ரிக்டோட நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். இது ஒரு இலவச சேவை. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் நியூ ஹாலண்டில் 75 ஹெச்பி டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. கூடவே 5 கலப்பையும் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அது கூடவே 11 ஆர்ம் கலப்பையும் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அப்புறம் 42 கத்தி ரொட்டாவேட்டரும் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அப்புறம் டிராக்டர் டிப்பர் அதுவும் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த 5ஓட முழு விவரம் பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதனால் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்டில் என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா 7500 அப்படிங்கிற மாடல். இந்த டிராக்டரோட ஹெச்பி எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 75 ஹெச்பி. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடல். டோட்டலாக இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ரன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7000 மணி நேரம் ரன் ஆகிருக்கு. அப்புறம் டயர் கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே 60லேருந்து 70% வரைக்கும் இருக்கும். நல்ல குட் கண்டிஷனில் இருக்கிற டயர்ஸ் தான். டிராக்டரும் பார்த்தீங்கன்னா நல்ல குட் கண்டிஷனில் தெளிவாக தான் இருக்குது. நல்ல ஒரிஜினாலிட்டியோடு தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல லுக்கோடு தான் இருக்குது டிராக்டர். அடுத்தது 5ஆம் கலப்பையோட 5 கலப்பையோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா இந்த கலப்பையும் நல்ல குட் கண்டிஷனில் தெளிவாக தான் இருக்குது. கொழுவும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இன்னும் நல்ல கொழு நீங்கள் ஓட்டலாம், ரன் பண்ணலாம். அடுத்தது 11 ஆர்ம் கலப்பையை பற்றி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல குட் கண்டிஷனில் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொழு ஒரு ஏவரேஜாக ஒரு நல்ல கண்டிஷனுக்கு தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் பற்றி பார்ப்போம். ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் ரொட்டாவேட்டர் போட்டிருக்காங்க. ஜிஎஸில் ரொட்டாவேட்டரும் பார்த்தீங்கன்னா நல்ல குட் கண்டிஷனில் தான் இருக்குது. ரொட்டாவேட்டர் எத்தனை கத்தின்னு பார்த்தீங்கன்னா 42 கத்தி ரொட்டாவேட்டரு இது அடுத்து ட்ரெய்லரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா டபுள் வீலோட வருது. நல்லா ஹெவியான ட்ரெய்லர் தான். இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா 24 பிளேட் போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10 டன் கெப்பாசிட்டி வரைக்கும் ஹைட்ராலிக் பம்ப் போட்டிருக்காங்க. 10 டன் வரைக்கும் ஹைட்ராலிக் பம்ப் வேலை செய்யக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சீட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் மெட்டல் சீட்டு தான் போட்டிருக்காங்க. லாரிக்கு போடுற அந்த பிளேட் சீட்டு தான் ட்ரெய்லருக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் ட்ரெய்லர் நல்லா ஹெவியாக இருக்குது. நல்ல குட் கண்டிஷனில் இருக்க ட்ரெய்லர்ஸ் தான். உங்களுக்கு இந்த 5ஓட ஃபோட்டோவும் நம்ம வீடியோலேயே அட்டாச் பண்ணியிருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் டிராக்டரு 75 ஹெச்பி டிராக்டரு, 5ஆம் கலப்பை, 11 ஆர்ம் கலப்பை, ரொட்டாவேட்ரு, 42 கத்தி, ட்ரெய்லர், இந்த 5மே விற்பனைக்கு கொடுக்குறாங்க. ஃபைனலாக சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபாய் கேட்குறாங்க. இந்த 5க்கும் செட்டாக சேர்த்தி இருக்க இந்த டிராக்டரை இருக்க பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்கோட்டை, மலைவேப்பம் குட்டை, நாமக்கல் மாவட்டத்தில் தான் இந்த டிராக்டர் இருக்குது. ஃபுல் அட்ரஸ் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். ஓனரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். நீங்கள் கால் பண்ணி மற்ற விவரங்கள் கேட்டுக்கலாம். நன்றி நேயர்களே, நன்றி விவசாயிகளே.